பிக் பாஸ் சீசன் 9 கிராண்ட் ஃபினாலே நடந்துட்டுருக்கு. டாப் 4 ஃபைனலிஸ்ட் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டாப் 4 ஃபைனலிஸ்டாக இருக்க ஒருத்தவங்க தான் அரோரா. அவங்க எவிக்ட் ஆகி வெளியே போயிருக்கிறது பலருக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அரோரா டைட்டில் வின் பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாராலையும் எக்ஸ்பெக்ட் பண்ணப்பட்ட ஒரு கண்டெஸ்டன்ட். அது மட்டும் இல்லாமல் டைட்டில் வின் பண்ணலை அப்படின்னாலும் ரன்னரப்பாவது வருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்த நிலையில அரோரா இப்போ எவிக்ட் ஆகி வெளியே வந்திருக்காங்க. ஸோ அரோரா எவிக்ட் ஆகி வெளியே வந்ததை தொடர்ந்து டாப் த்ரீ கண்டஸ்டண்ட்டாக திவ்யா கணேஷ் அண்ட் விக்ரம் சபரி இவங்க 3 பேர் தான் இருக்க போகிறாங்க. இவங்க 3 பேரில் யார் வின் பண்ண போகிறாங்க, யார் ரன்னரப் ஆக போகிறாங்க, யார் 3rd பிளேஸில் வர போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் இப்போ நமக்கு கிடச்சிருக்க அப்டேட் படி திவ்யா கணேஷ் தான் டைட்டில் வின்னர் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அடுத்தடுத்து யாரெல்லாம் வர போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.